நீங்க கப்புலா உங்க பார்ட்னரோட இந்த ஹாலிடே சீசனை கொடைக்கானலை என்ஜாய் பண்ண பிளான் பண்ணிட்டு இருக்கீங்களா? உங்களுக்காகவே 5 டிஃபரெண்டான ஸ்டேஸை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம இந்த ரீலை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஒன், த கிளாஸ் பிரமிட் ஸ்டே. இது பூம்பாறை வில்லேஜோட டாப் வியூ பாயிண்ட்ல அமைஞ்சிருக்கு. இங்க நீங்க ஸ்டார் கேசிங்க பார்த்துட்டே தூங்கலாம். செகண்ட், கேப்சூல் ஸ்டே. இது கூக்கல்ல ஒரு ஹிடன் ஸ்பாட்ல அமைஞ்சிருக்கு. ஃபுல் பிரைவசி அண்ட் பீஸ்ஃபுல்லா இருக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இதை ட்ரை பண்ணலாம். தேர்ட் ஒன், கப்புல் ஏ ஃப்ரேம். இது சில்வர் கேஸ்கெட் ஃபால்ஸ் பக்கத்திலேயே லொகேட் ஆயிருக்கு அண்ட் இங்க இருந்து கொடைக்கானல் சிட்டி வியூவை அவ்வளவு சூப்பரா பார்க்க முடியும். ஃபோர்த் ஒன், ஏ ஃப்ரேம் ஸ்டே. கொடைக்கானல்ல இருந்து 7 கிலோமீட்டர் தூரத்துல வில்லேஜ் மேல இருக்க இந்த ஸ்டேல இருந்து 270 டிகிரி வியூ பாயிண்ட்ல நேச்சரை ரசிச்சு பார்க்கலாம். லாஸ்ட் ஒன், பல்லாங்கி கிளாஸ் ஹவுஸ். பழனி வேலி வியூல இருக்க இந்த கிளாஸ் ஹவுஸ் ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கப்புல் பிரைவசி ஸ்டே. இந்த எல்லா பிளேசஸும் புக் பண்ண அண்ட் பேக்கேஜ் டீடைல்ஸை பத்தி தெரிஞ்சுக்க ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு கால் பண்ணி ஸ்டேவை புக் பண்ணி உங்க பார்ட்னரோட என்ஜாய் பண்ணுங்க.